கனடாவில் இது மாதிரி 20-30 மாடியோட ஹைரைஸ் அப்பார்ட்மெண்ட்ஸ் நிறையா பார்க்கலாங்க. என்னைக்காச்சும் ஒரு நாள் இத்தனை மாடி இருக்க மக்களும் எங்கே போய் குப்பையை கொட்டுவாங்கன்னு யோசிச்சிருக்கீங்களா? ஸோ இந்த வீடியோவில் கெனடியன் அப்பார்ட்மெண்ட்ஸில் எப்படி குப்பையை டிஸ்போஸ் பண்ணுறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். குப்பையை இந்த மாதிரி ஒரு பயோடிகிரேடபிள் பிளாஸ்டிக் பேக்கில் போட்டுக்கிட்டு உங்கள் வீட்டை விட்டு வெளியே வந்தீங்கன்னா உங்கள் ஃப்ளோர்லேயே டிஸ்போசல் அப்படின்னு ஒரு ஏரியா இருக்குங்க. ஒவ்வொரு அப்பார்ட்மெண்ட்லேயும் இந்த டிஸ்போசல் ஏரியாவை யூஸ் பண்ணுறதுக்கான டைம் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வேறு மாதிரி இருக்குங்க. இப்போ இந்த டோரை ஓப்பன் பண்ணதும் இங்கே இருக்க இந்த சின்ன ஏரியாவில் நம்ம வீட்டில் இருக்கிற கார்ட்போர்ட் பாக்ஸ் மாதிரி பெரிய வேஸ்ட்டாக இருந்துச்சுன்னா இங்கே வச்சிடலாம். இங்கே டெய்லி வர மெயின்டெனன்ஸ் பர்சன் அதை கிளியர் பண்ணிடுவாங்க. ஆனால் இந்த மாதிரி டெய்லி கார்பேஜ் வேஸ்ட்டை அங்கே தெரிகிற சில்வர் டோர் வழியாக நம்ம டிஸ்போஸ் பண்ணணும். இப்போ இந்த டோர் ஓப்பன் பண்ணி நம்ம குப்பையை அதில் வச்சு அப்படியே விட்டுறணுங்க. எல்லா ஃப்ளோர்லேருந்து வர கார்பேஜ் பேக்ஸும் ஒன்றா ரோல் ஆகி போய் ஒரே காமன் ஏரியாவில் கீழே கலெக்ட் ஆயிரும். அந்த இடத்துலேருந்து கவர்மெண்ட்டோட கார்பேஜ் ட்ரக் வந்து எல்லா குப்பையும் ஒன்றா எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஸோ நம்ம ஃப்ளோரில் இருந்தபடியே நம்மளால் ஈஸியாக குப்பையை டிஸ்போஸ் பண்ணிட முடியும்.